ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என் ஹஸ்பண்டுக்கு ஆஃபீஸ்க்கு ஸ்நாக்ஸ் என்னென்னு தான் பார்க்க போகிறீங்க. இதுனா வெள்ளை கொண்ட கடலை இருக்குல்ல, அது வேக வச்சது ஹெல்த்தி ஸ்நாக்ஸ். வீடு பக்கத்துலேயே இருக்கிறதுனால லஞ்சுக்கு வந்துடுவாங்க. ஸோ ஸ்நாக்ஸ் மட்டும்தான் எடுத்துகிட்டு போவாங்க. அது வீக்லி 2 days மட்டும்தான் ஆஃபீஸு. இது என்னென்னா நட்ஸு ஃப்ரூட்ஸும் வச்சுருக்கேன். இது டேட்ஸ், வால்நட் இருக்குது, பாதாம், பிஸ்தா, அப்புறம் ஆப்பிளில் தோல் சீவிட்டு தான் நான் வைக்கிறேன். ஏன்னா இங்கேயுமே வேக்ஸ் இருக்கும். ஸோ கண்டிப்பாக அதை ஆப்பிளில் தோல் சீவிட்டு சாப்பிட்றதுனால, தோலோடு சாப்பிட்டா நல்லது தான், ஆனால் இப்படி இருக்கிறதுனால வேறு வழி இல்லை, நம்ம க்ளீன் பண்ணி தான் ஆகணும். இதுதான் 2 days ஸ்நாக்.